இந்த உலகத்துல புல்லட் ட்ரெயின், அண்டர் வாட்டர் ட்ரெயின், சப்வே ட்ரெயின்னு நிறைய விதமான ட்ரெயின்ஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த வகையில இந்த உலகத்தோட ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு சஸ்பென்ஷன் ட்ரெயினை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ட்ரெயின் ஜெர்மனில தான் இருக்கு. நார்மல் ட்ரெயின்லாம் ரயில்வே ட்ராக்ல தானே போகும். ஆனா இந்த ட்ரெயின் ட்ராக்குக்கு தலைகீழா போகுமா. இதனாலே இந்த ட்ரெயினுக்கு அப்சைட் டவுன் ட்ரெயின் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. 1901ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ட்ரெயின்ல தினமும் 85,000க்கும் மேற்பட்ட பயணிகள் அந்த நகரத்தோட வழியா பயணம் செஞ்சுட்டு வராங்களாம். டிராஃபிக் ஜாம் ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு உருவாக்கப்பட்ட இந்த ட்ரெயின் 60 கிலோமீட்டர் வேகத்துல போகுது. அது மட்டும் இல்லாம 13.3 கிலோமீட்டர் நீளம் இருக்கிற பாதையும் வெறும் 30 நிமிஷத்திலே கடந்துருது. வருஷத்துக்கு 250 லட்சம் பேர் டிராவல் பண்ற இந்த ட்ரெயின் சுற்றுலா பயணிகள் கிட்ட ரொம்பவே புகழ்ந்து பேசப்படுது.